ஹலோ டியர்ஸ், வணக்கம். வெல்கம் பேக் டு மை சேனல் வாய்ஸ் ஆஃப் வினோதினி. தாய்லாந்து ட்ராமா பார்த்துட்ருக்கோம். கண்டினியூ பார்க்குறதுக்கு முன்னாடி கடைசி எதோட பார்த்துருந்தோம் அப்படின்னா, நம்ம ஹீரோயின் தெரியும் வழுக்கி விட்டு விழுந்துடுறாங்களா. சடன் எல்லாரும் வந்து ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. பாயலோட அசிஸ்டண்ட்டும் அங்கே வந்திருக்காங்க. ஓரன், அவங்க அம்மா, ஜேட் எல்லாரும் வந்துட்டாங்க. ரொம்ப தர்ம சங்கடமாக போயிடுது. இதுக்கப்புறம் நடந்த அப்படின்னு கண்டினியூ பண்ணி பார்த்துடலாங்க. ஓரன் ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டான பொண்ணு. கொஞ்சம் கூட ஈகோ பார்க்குறதுல எல்லாரும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. பட் இவன் மட்டும் தான் டிஷ்யூ எடுத்துகிட்டு வந்து தொடச்சி விட்டு ஹீரோயினுக்கு ஹெல்ப் பண்ணுறான். இதில் ஒரு ஸ்டெப் மேலே போய் பாயல் இருந்துட்டு, ஐயையோ அம்மா வேற பார்த்து போட அம்பி வேற அப்படிங்கிற மாதிரி, அங்கே வைக்காத வலிக்கிறோம், இங்கே வைக்காத வலிக்கிறோம், பின்னாடி ஃபுல்லாக ரொம்ப பேட் ஸ்மெல்லாக வருது, நீ கீழே விழுந்த உடனே ஏதாவது சுச்சு போயிட்டியா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ஓட்ட ஆரம்பிச்சிடுறான். அங்கே என்னடா சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்துடுறாங்க. ஹீரோ வந்ததும் அங்கேருந்து ஹீரோயினை கூப்பிட்டு வந்துடுறாங்க. ஓரன் கேட்குறா, நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா, நீங்கள் போகலையா, நான் உங்களை தான் பார்க்க வந்தேன் அப்படிங்கிறதுக்கு. ஓரன் எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம், இப்போ எனக்கு முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்கேருந்து கூப்பிட்டு போயிடுறாங்க. ஓரன் இது ரொம்ப வந்துட்டு சங்கடப்படுத்திடுது. அவங்க அம்மாவுக்கு இது கொஞ்சம் கூட பிடிக்கல. என்னது இது, நம்ம பிள்ளைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறானே அப்படின்னு தான் தோணும் இல்லையா. ஆனாலும் பிள்ளையோட மூஞ்சி வாடி போச்சு அப்படிங்கிறதுனால, கவலைப்படாதம்மா இங்கே தானே இருக்கான், அதனால டின்னருக்கு இன்வைட் பண்ணி பேசிக்கலாம் அப்படிங்கிறாங்க. உடனே ஓரன் எல்லாத்தையும் மறந்துட்டு குஷி ஆயிடுறான். இங்கே ரூமுக்கு வந்ததுக்கு அப்புறமாக ஹீரோயின் தையா தக்கான்னு குதிக்கிறான். சரி ஏதோ வலிக்கு விழுந்துட்டு, இது சாதாரணமாக நடக்கிறது தானே ஹீரோ சொல்கிறதுக்கு, பாரு எப்படி ஸ்மெல் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு என்னமோ இது யாரோ கெட்டவங்களோட பிளானாக இருக்கும் போல இருக்குங்கிறாங்க. பாயலும் அங்கே தான் இருக்கா. நான்லாம் எதுவும் பண்ணல அப்படிங்கிறாங்க. சரி எதுவும் பண்ணல, அப்புறத்துக்கு இங்கே வந்தேன் அப்படிங்கிறப்போ, இல்லை நான் வந்து பிரசிடென்ட் ஆச்சு ஹீரோ, அவனை பார்த்து சில முக்கியமான விஷயங்களை பேசலான்னு வந்தேன். நீயே 2 வீக்ஸ் சஸ்பெண்டில் இருக்க, கரெக்டாக இங்கே தான் ஹீரோ இருக்கான்னு உனக்கு எப்படி தெரியும், நீ கால் பண்ணியா அப்படிங்கிறப்போ, நாம கால் பண்ணலையா அப்படின்னு தான் நம்ம ஹீரோவுக்கு தோணுது. ஆக்சுவலாக ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்லேருந்து பாயல் வந்து சில டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணியிருப்பாங்க. என்னதான் ஹீரோயின் இந்த கம்பெனியில் எந்த இடத்துல ட்ரெயினியாக கூப்பிட்டு போனாலும் கண்டிப்பாக இவங்க இந்த இடத்துக்கு தான் போகிறாங்க அப்படிங்கிற ஒரு லீகலான ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கும் இல்லையா. ஸோ அதை கலெக்ட் பண்ணிட்டு தான் இங்கே வந்திருக்காங்க. ஜஸ்ட்டு வந்து பாயல் நினச்சி தான் பார்க்குறான், வெளியே சொல்கிறது கிடையாது. நான் பண்ணலை அப்படின்னு பாயல் சொல்ல, அக்கா தங்கச்சிகளுக்குள்ளே அகைன் சண்டை வந்துடுது. சரி சிசிடிவி கேமரா பார்க்கலாம் அப்படிங்கிறப்போ பாயல் மேலே தப்பு இல்லை. ஷாப்பிங் வந்த பேரண்ட் யாரோ ஒருத்தங்க அவங்க குழந்தை கூட வந்திருக்காங்க. அந்த பையன்கிட்ட ஏதோ கொடுக்க போக அவன் கையில் வச்சிருந்த ஜூஸை வந்து கொட்டிட்டான். அது அவங்க யாருக்கிட்டையும் சொல்லலை, க்ளீனும் பண்ணலை, யாரும் பார்க்கல அப்படிங்கிறதுனால தான் ஹீரோயின் வலிக்கு விட்டு விழுந்திருக்காங்கன்னு தெரியுது. ஸோ இதில் பாயல் மேலே தப்பு இல்லை. பார்த்தியா என் மேலே தப்பு இல்லை, நீ என்கிட்ட சாரி கேட்கணும், என்னை அக்யூஸ் பண்ணியலாம் அப்படிங்கிறப்போ, பாயல்னு பேரை சொன்னா கெட்ட பர்சன் தான் இதை பண்ணியிருப்பாங்கன்னு சொன்னேன். அப்போ நீ என்ன கெட்ட பர்சனா, குத்தமுள்ள நெஞ்சு குறுகுறுக்குது, உன்னை நீயே கெட்டவன் நினச்சிக்கிற அப்படின்ட்டு நம்ம ஹீரோயின் அசால்ட்டாக போயிடுறாங்க. இந்த பக்கம் ஓரன் வீட்டுக்கு வந்துட்டு, டின்னருக்கு நான் ஹீரோ இன்வைட் பண்ணியிருக்கேன்ப்பா, ரொம்ப சந்தோஷமாக இருக்கு, அவனுக்கு பிடிச்சதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறப்போ ஓரனோட அப்பாவும் ஹாப்பி ஆகுறாங்க. இந்த டின்னருக்கு ஹீரோ டீ வர்றாங்கிறப்போ நாம் எதுக்குங்க அப்படின்ட்டு, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, என்னால் டின்னருக்கு இருக்க முடியாதுன்னு ஜேட் வந்துடுறான். ஜேடு முக்கியமாக வந்தது ஹீரோயினை பார்க்கறதுக்காக தான். ஹீரோயின் ஒர்க்கை முடிச்சுட்டு வெளியே வர்றப்போ, வருமா நான் ஜேட் கார்மெண்ட்ஸோட பிரசிடென்ட், உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிறாங்க. ஹீரோயின் கார்டை வாங்கினதும் ஹீரோயினுக்கு சித்தப்பா கூட ஜேட் பேசினது தான் ஞாபகம் வருது. ஒரு முறை ஹீரோ டீயை பார்க்கறதுக்காக ஜேட் வந்தப்போ சித்தப்பா பார்த்து பேசியிருப்பாங்க இல்லையா. சரின்னு கார்டை வாங்கி வச்சுக்கிறான். இப்போ என்னால் பேச முடியாது, ஏன்னா ஹீரோயினுக்கு டைம் ஆகிட்டு இருக்கு, சன்செட் ஆனவங்க பேர்டாக மாறிடுவாங்கல்ல, அவசரமாக போக நான் வேற நான் ட்ராப் பண்ணிட்டோமா அப்படிங்கிறாங்க. ஹீரோயினுக்கு வேற வழியில் சீக்கிரம் வீட்டுக்கு போயாகணும். அதனால ஜேட் கூட காரில் இருக்கிறாங்க. இது ஹீரோ பார்த்து கொஞ்சம் பிடிக்கல, அவனுக்கு தப்பாக நினச்சிக்கிறேன், எதுக்கு இவன் கூட போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் வீட்டுக்குள்ளே வந்ததுமே உடம்பெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிடுது. கிட்டத்தட்ட சன்செட் ஆக ஆரம்பிச்சிடுதா. உடனே ஓடுறதுக்கு ஜேட் கத்துறான், நாளைக்கு நான் வரட்டுமா, உன்னை பிக்கப் பண்ணிக்கிட்டோமா, பேசிட்டுமா அப்படிங்கிறதுக்கு. சரி எது வந்தாலும் நாளைக்கு பேசிக்கலாம், இன்றைக்கி என்னால் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. கரெக்டாக அவங்க ரூமுக்குள்ளே வந்து அடுத்த செகண்டே பேடாக மாறிடுறாங்க. பியூட்டி, இது செம்மையான க்ளோஸ் டி, ஒரு செகண்ட் லேட்டாக இருந்தால் கூட உன் ரூமோட கதவுக்கு முன்னாடியே நீ பேர்டாக மாறி இருப்ப, செம்ம க்ளோஸ் அப்படிங்கிறப்போ ஹீரோ வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்துட்டு ஆன்டி ஜூன் கிட்டே கேட்குறாங்க, இந்த மாதிரி ஹீரோயின் வந்துட்டாளா அப்படிங்கிறதுக்கு. வந்துட்டாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வந்திருக்கேன், அவளை பார்க்கணுன்னு சொல்கிறேன் அப்படின்னு கூப்பிட்டு வாங்க அப்படிங்கிறப்போ, மேலே வர சர்வெண்ட்டு யாருமே இல்லையே, அவங்க ட்ரெஸ் எல்லாம் இப்படி கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. வீட்டுக்கு வந்து அடுத்த செகண்டே பார்ட்டிக்கு போயிட்டா போல் இருக்கு அப்படின்னு அங்கேருந்து ஹீரோ கிளம்புறாங்க. அங்கே பேர்டாக இருக்கிற ஹீரோயின் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு என்ன டின்னருக்கு போறியா உன் கேர்ள் ஃப்ரெண்ட் கூட, நானும் அங்கே வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கார் எடுக்கிறப்போ பின்னாடியே ஃபாலோ பண்ணிகிட்டே வராங்க. ஏன்னா ஆரன் எங்கே தங்கியிருக்காங்க அப்படிங்கிறது ஹீரோயினுக்கு தெரியாது இல்லையா. ஸோ காரை ஃபாலோ பண்ணிட்டு அங்கேயும் வந்துட்டு எல்லாரும் கூட உட்காந்து ஹீரோ டின்னர் சாப்பிட்டுட்டு இருக்காரு. ஓரனும் ஹீரோ விழுந்து தான் கவனிக்கிறா. வேணுங்கிறதெல்லாம் பார்த்து தட்டில் எடுத்து வச்சுட்டு இருக்கா. அப்போ ஓரனோட அப்பா சும்மா இல்லாமல் இந்த சில டிஷ்ஷஸ் எல்லாம் ஓரனும் ஜேடும் சேர்ந்து தான் பண்ணாங்க அப்படிங்கிறப்போ அவ்வளோதான், ஹீரோக்கு மூஞ்சியே இல்லை. அவன் செஞ்சதை சாப்பிட்றதுக்காக தான் வந்தோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஆயிடுது. இதை அந்த பக்கத்தில் மரத்தில் உட்காந்து பார்த்துட்டு இருக்க ஹீரோயினும் முகத்தில் அப்படியே பொறாம கொந்தளிக்குது, நல்லாவே தெரியுது. உன் கேர்ள் ஃப்ரெண்ட் ஜேடு கூட பேசுறது உனக்கு பிடிக்கிறது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் ஹீரோயின் இருக்கிற வீட்டுக்கே வந்து ஜேட் தான் ஹீரோயினை பிக்கப் பண்ணிட்டு போகிறான். ஹீரோயினை பிக்கப் பண்ணிக்கலான்னு வர ஹீரோவுக்கு இதை பார்த்தோன்னா அப்படியே கடுப்பாயிடுது. பட் முகத்தில் எதுவுமே காட்டிக்கிறது இல்லை. என்னத்தை காட்டிக்கிறது, அது அவளோட பர்சனல் விஷயம் தானே ஹீரோயின் சொல்லிடுவா.
அதனால ஹீரோ எதுவும் கேட்டுக்கிறது கிடையாது. ஃபஸ்ட்டு ஷாப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி 2 பேர் ரெஸ்டாரண்ட்டில் போய் உட்காந்து பேசுகிறாங்க. என்னதான் என்கிட்ட பேசணும், உனக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு ஹீரோயின் கேட்குறதுக்கு இந்த ஜேடி என்னென்னமோ பேசுகிறான். நீ வந்து கம்பெனியோட பிரசிடென்ட்டு, அப்படி இருக்கிறப்போ இதுக்காக இங்கே வேலை செய்யணும் அப்படின்ட்டு பிளா பிளா பிளான்னு சொல்லிட்டு நிறையா தேவையில்லாத எல்லாத்தையும் கேட்டுட்டு, உனக்கு உங்கள் சித்தப்பாவோட புது கம்பெனியை பற்றி தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அந்தளவுக்கு எனக்கு தெரியாது, நான் இப்போ ஜஸ்ட் அப்ரெண்டிஸ் மட்டும்தான், புதுசாக இப்போ தான் கற்றுக்க ஆரம்பிச்சிருக்கேன். சித்தப்பா ஏதோ புது ஃபேக்ட்ரி ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறதாக அரசியல் பரிசலாக கேள்விப்பட்டேன், எனக்கு அந்தளவுக்கு தெரியாது. பட் உனக்கு ஏதாவது தெரியும்னா சொல்லு ஜேடு அப்படிங்கிறாங்க. இந்த ஜேடு விவரம் ஜாஸ்தி போல் இருக்குது, அதை பற்றி சொல்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது, அது ஒரு பெரிய ஸ்டோரி, அதுக்கு இன்னொரு நாள் நம்ம ஃப்ரீ டைமை பார்த்து அதை பற்றி பேசுவோம் அப்படிங்கிறாங்க. ஹீரோயினும் ரொம்ப என்ன ஏதுன்னு வந்து நோண்டி கேட்காம ஓகேன்னு மட்டும் சொல்லிடுறாங்க. ஹீரோயின் வலிக்கு விட்டு விழுந்தாங்க இல்லையா, நிறைய பேர் ஃபோட்டோலாம் கூட எடுத்தாங்கல்ல, அதில் யாரோ ஒருத்தங்க சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணி விட்டுட்டாங்க. இதை பாயலோட அசிஸ்டன்ட் வந்து காட்டுறதுக்கு பாயலுக்கு பயங்கர சந்தோஷம். பாயல் அப்லோட் பண்ணல, அசிஸ்டன்ட் கிட்ட கேட்குறான் யாரடா அப்லோட் பண்ணது அப்படிங்கிறதுக்கு எனக்கு தெரியாது, நானும் முயற்சி பண்ணி பார்த்தா கண்டுபிடிக்க முடியல, இது நல்ல நியூஸ் தானே, அவன் நல்லா அவமானப்படட்டும் அப்படிங்கிறாங்க. ஒரு பக்கம் இதை ஹீரோவும் பார்க்குறாங்க. இந்த வீடியோ வேறு வைரல் ஆகிட்டு இருக்கு. ஹீரோயின் வந்து இங்கே ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்தால் அவளுக்கு கொஞ்சம் நல்லா டைட்டான செக்யூரிட்டி போட்டு பார்த்துக்கணும். பொதுவாக கஸ்டமர்ஸை அதிகமாக ஹேண்டில் பண்ண விடாதீங்க, சேல்ஸை பற்றி ஜஸ்ட்டு சொல்லி மட்டும் கொடுங்கன்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்ருக்க. ஜேடோட ஹீரோயின் ஷாப்புக்குள்ளேயும் வந்துடுறாங்க. ஹீரோயினை பார்க்குறதுக்கு ஹீரோ வர அந்த சமயத்தில் எவனோ ஒருத்தர் ஹீரோயினை வீடியோ எடுக்கிறான். ஜேடு வந்து அவங்ககிட்ட இருந்து ஃபோனை பிடுங்கி ஹீரோயினை ஃபோட்டோ எடுத்து எல்லாத்தையும் டெலீட் பண்ணிட்டு திருப்பி கொடுத்துட்றாங்க. ரொம்ப தேங்க்ஸ் ஜேடு அப்படிங்கிறப்போ இதெல்லாம் பார்க்குற ஹீரோக்கு அப்படி என்ன இவங்க 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க, அப்படி என்ன இவங்களுக்குள்ள பாண்டிங் திடீர்னு கிரியேட் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதை பாரு லலித், என் கூட ஆஃபீஸ்க்கு வா, உங்கள்கிட்ட சில விஷயங்கள் பேசணும் அப்படிங்கிறப்போ நம்ம ஹீரோயினும் ஜேடை பார்த்துட்டு ஈவினிங் 5 o'clock வந்து என்னை ஷாப்லேருந்து பிக்கப் பண்ணிக்கோ, நான் வந்து முக்கியமான விஷயமா இருக்குது போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. அந்த வீடியோ கிளிப்பிங்கை பற்றி ஹீரோவும் சொல்கிறாங்க, அதை நான் இப்போ தான் பார்த்தேன், அதில் ஜஸ்ட் இங்கே ஒர்க் பண்ணுற ஒரு சேல்ஸ் பர்சன் அதை எல்லோரும் நான் ஐடென்டிஃபை பண்ணுவாங்க, அது லலித் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் இந்த தனாபவன் கம்பெனியோட ஃபியூச்சர் பிரசிடென்ட்டும் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாது, ஸோ நோ இஷ்யூஸ் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு தைரியமாக வந்து நிற்கிறாங்க. ஆனால் இவங்க நினச்சதுக்கு மாறா ரிப்போர்ட்டர்ஸே வந்து ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இப்படி செக்யூரிட்டி கார்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்து ஹீரோ வந்து சேவ் பண்ணிடுறாங்க. இதெல்லாம் ஹெவன்லேருந்து பார்த்துட்டு இருக்க அம்மாவுக்கு ஒரு சின்ன குழப்பமாக இருக்குது. என் பொண்ணுக்காக 2 பசங்க சண்டை போட்டுக்கிற மாதிரி இருக்குது, கிட்டத்தட்டங்க இது ட்ரையாங்கிள் லவ் ஸ்டோரி மாதிரி போகிற மாதிரி இல்லை இருக்குது. ஆரம்பத்தில் நடக்கிறதெல்லாம் பார்த்தா என் பொண்ணு மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கிற மாதிரி இருக்குது, அவங்க 2 பேரும் தான் ஃபியூச்சரில் ஒன்று சேர்கிற மாதிரி தெரிஞ்சுது. பட் இப்போ ஜேட் வேறு இடையில வர்றான், இதில் யார் என் பொண்ணுக்கு ஏற்றவங்க அப்படிங்கிறப்போ அதெல்லாம் என்னால் சொல்ல முடியாதுமா, அதெல்லாம் காலத்தின் கட்டாயம், காலத்தின்படி தான் முடிவு செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு கார்டன் ஏஞ்சல் ஒரே வார்த்தையில் புல் ஸ்டாப் வச்சுடுறாங்க. இப்படி ஹீரோயினுக்கு நடந்த இத்தனை விஷயத்தையும் தள்ளி நின்று பார்த்து பாயலும் அசிஸ்டண்ட்டும் சந்தோஷப்படுறாங்க. அந்த வீடியோ கிளிப்பிங்க பார்த்தவங்களுக்கு அது வந்து பியூட்டி, இந்த லலைத்து அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது, அதாவது ஃபேமஸான மாடல் அப்படிங்கிறதோ தனாபவன் கம்பெனியோட ஃபியூச்சர் பிரசிடென்ட்டோ அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் அந்த வீடியோ கிளிப்பில் இருக்கிறது ஃபேமஸ் மாடலான பியூட்டி அப்படிங்கிற லலைத்தும் தனாபவன் கம்பெனியோட ஃபியூச்சர் பிரசிடென்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணதே பாயல் தான். அதனால ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் இங்கே வந்திருக்காங்க. பட் வீடியோ அப்லோட் பண்ணது பாயல் கிடையாது. ஹீரோ அங்கேருந்து கூப்பிட்டு ஹீரோயினை வந்துடுறாங்க, நீ இப்போ திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிக்கோ, இதுக்கப்புறம் இங்கே வேண்டாம், நீ அகெயின் ஃபேக்ட்ரியிலே ட்ரைனிங் எடுத்துக்கோ அப்படிங்கிறாங்க. இல்லை இன்னும் கொஞ்ச நாள் தானே நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு, இல்லை பிரச்சனை கை மீறி போயிட்டுருக்கு, இதுக்கப்புறம் இங்கே உன்னை விட்டேன் அப்படின்னா நான் இல்லாத சமயத்தில் இந்த மாதிரி பிரச்சனை வந்ததுன்னா உன்னால் எப்படி அதை ஃபேஸ் பண்ண முடியும், ஸோ வேண்டாம் நீ ஃபேக்ட்ரியிலேயே வேறு டிபார்ட்மெண்ட்டில் ட்ரைனிங் எடுத்துக்கோ, இதுக்கப்புறம் இங்கே சேல்ஸ்க்கெல்லாம் நீ வேலை செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஹீரோயினுக்கு அதை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறப்போ அப்போ தான் டைமை பார்க்குறாங்க, சன்செட் ஆக ஆரம்பிச்சிடுது, உடம்பெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிடுது, நீ ப்ளீஸ் சீக்கிரம் போ அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்ததுமே கார் கதவை திறந்து ஓடி வராங்க. அவங்க ரூமுக்கு போகிறதுக்கு கூட டைம் இல்லை அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ டைனிங் ரூம்குள்ளேயே வந்து பறவையாக மாறிட்டாங்க. இப்போ இவங்களோட ஃபஸ்ட்டு வீட்டுக்கே வந்துட்டாங்க. ஏன்னா இதுக்கப்புறம் அங்கே சேல்ஸ்கெல்லாம் ஒர்க் பண்ண போகிறது இல்லை, ஒர்க் பண்ணாதானே அந்த வீட்டுக்கு போகணும். ஸோ அதனால தான் ஹீரோ இங்கே கூப்பிட்டு வந்துட்டாங்க போல இருக்குது. அதனால தான் டைமும் வந்து கிட்டத்தட்ட சன்செட் ஆகிற டைமுக்கு வந்துடுச்சு. என்னையும் இப்படி போயிட்டாலே அப்படின்ட்டு தான் ஹீரோக்கு தோணுது. சரி அப்படி தானே அப்படின்ட்டு விட்டுடுறாங்க. ஐயோ டைனிங் ரூமில் வந்து பறவையாக மாறிட்டோமா, நான் எப்படி தூங்குவேன், எனக்கு இங்கே தூக்கமே வராதே அப்படின்னு ஒரு பக்கம் பறவையாக மாறினதுக்கு அப்புறமும் புலம்பிட்டு இருக்கேன். இவங்க அவசர அவசரமாக கார்லேருந்து வந்ததுனால அவங்களோட லேப்டாப்பு, ஃபோனு, டேபு எல்லாத்தையும் விட்டுருப்பாங்க. அந்த ஜேட் வேறு கால் பண்ணிக்கிட்டே இருக்கான், என்னை பிக்கப் பண்ணிக்க வரேன்னு சொன்னான் இல்லையா. ஜேட் கால் பண்ணுறதை பார்க்குற ஹீரோக்கு அவ்வளோ கோவம் வருது. அட்டன் பண்ணி அவள் ஃபோனை விட்டுட்டு போயிட்டா அப்படின்னு கூட சொல்கிறது இல்லை. அதுக்கப்புறமாக ஹீரோக்கு ஓரன் கால் பண்ணுறான். இவங்க 2 பேர் ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிறப்போ இங்கே டைனிங் ரூமில் பறவையாக இருக்கிற ஹீரோயினுக்கு அங்கே சில புக்ஸ் எல்லாம் பார்க்குறா. அப்போ தான் அவங்க அம்மா ஞாபகம் வருது. சின்ன வயசில் மந்திரம் சொல்லி சாமி கும்பிடலாம் சொல்லி கொடுத்துருப்பாங்க. அது வந்து குட் எனர்ஜியை நம்மளுக்கு கெயின் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. நம்ம ஒரு வேளை மந்திரம் சொல்லி மெடிடேஷன் பண்ணி அந்த அமுலட்டில் இருக்கிற தங்கத்தையே ஏச்சு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஹீரோயின் களத்தில் இறங்குறாங்க. ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக மெடிடேஷன் பண்ணியும் அந்த கோல்டு கொஞ்சம் கூட இன்க்ரீஸ் ஆகவே இல்லை. நைட்டு ஃபுல்லாக பண்ணனே அப்படின்ட்டு சோம்பலோட ரூமை விட்டு வெளியே வந்தால் விடிஞ்சு விடியாதமாக ஹீரோ வந்து நிற்கிறான்.
என்னென்னலே இந்த ட்ரெஸ் போட்டிருக்க, இப்போ நீ சேல்ஸ்க்கெல்லாம் ஒர்க் பண்ண போகிறது இல்லை, ஃபேக்ட்ரியில் தானே ஒர்க் பண்ண போகிறேங்கிறாங்க. ஐயோ ஆமாம் நான் மறந்துட்டேன் அப்படிங்கிறப்போ அவளோட திங்ஸ் எல்லாத்தையும் கொடுத்துட்டு, இதுக்கப்புறமாக உன் திங்ஸை பத்திரமா வச்சுக்கோ, அன்னைக்கு பெட்ரோல் பங்க் கிட்ட இருக்கிற ரெஸ்ட் ரூமுக்குள்ளே போயிட்டு இப்படி தான் காணாமல் போயிட்டேன், இப்படி அடிக்கடி ஆகிற, கொஞ்சம் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் ரெடி ஆகிட்டு வரேன்னு வெயிட் பண்ணிட்டு ஹீரோயினும் போய் ரெடி ஆகிட்டு வராங்க. ஏற்கனவே ஒர்க் பண்ண டிபார்ட்மெண்ட் இல்லாமல் இந்த முறை கட்டிங் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து இந்த பொண்ணுக்கு கொஞ்சம் ட்ரைனிங் கொடுக்க சொல்கிறாங்க. அங்கே கட் பண்ணுறதுல பார்த்துட்டு ஹீரோயின் பயப்படுறா. ஒரு செகண்ட் விட்டா என் கையை துண்டா போயிடும் போல இருக்குங்கிறப்போ, அதுதான் சேஃப்டிக்கு க்ளவுஸ் எல்லாம் போட்டு தானே பண்ணுறாங்க, நீங்கள் கற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த சூப்பர்வைசர் கிட்டையும் சொல்லிட்டு ஒரு பொண்ணை கூப்பிட்டு ட்ரைனிங் கொடுக்க சொல்லிட்டு ஹீரோ வந்துடுறாங்க. பட் அந்த பொண்ணு ஹீரோயினை வந்து அந்தளவுக்கு நல்லா நடத்துறது இல்லை. எனக்கு இருக்கிற வேலையில் இவ்வளோ ட்ரைனிங் வேறு கொடுக்கணுமோ, அதுக்கு என்ன எச்சா சம்பளமாக கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடனேக்குன்னு தான் பேசுகிறா. உள்ள கேன்டீனில் சாப்பிடாம வெளியே ஒரு சின்ன கடைக்கு கூப்பிட்டு வரா. ஹீரோயினும் கேட்குறா, ஏமா இங்கே வந்து சாப்பிட்ற, உள்ளதான் கேன்டீன் இருக்குல்ல அப்படிங்கிறப்போ, இதுக்கெல்லாம் உங்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கணுமா, எனக்கு 1008 வேலை இருக்கும், முடிஞ்சால் இங்கே சாப்பிடலன்னா கிளம்பு அப்படிங்கிறாங்க. அப்போ ஹீரோயினை புள்ளி பண்ணிட்டு இருக்கிற அந்த பொண்ணுங்களும் என்னடா இவ இங்கே மறுபடியும் வந்துட்டாள் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. பாயலுக்கு நியூஸ் போயிடுது, ஹீரோயின் அகைன் ஃபேக்ட்ரிக்கு வந்துட்டா, இந்த முறை வேறு டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கா, ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. சாப்பிட்டுட்டு ஹீரோயினும் அந்த பொண்ணு வர்றப்போ அந்த சூப்பர்வைசர் ஆன்ட்டி சூ இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆன்ட்டி நல்லா இருக்கீங்களான்னு ஹீரோயின் கேட்குறதுக்கு நல்லா இருக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கத்தில் இருக்கிற பொண்ணை ஆன்ட்டி பார்த்துட்டு, இந்த பாருமா நான் வந்து பெர்மிஷன் போட்டிருக்கேன், ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படிங்கிறாங்க. அப்போ தான் ஹீரோயினுக்கு புரியுது, அப்போ இது உங்கள் பொண்ணு ஆன்ட்டி அப்படிங்கிறப்போ ஆமான்னு சொல்கிறாங்க. ஹீரோயின் இப்போ இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்திருக்கிறது இப்போ தான் ஆன்ட்டி சூவுக்கும் தெரியும். ஸோ தான் பொண்ணுக்கிட்ட அவளுக்கு நல்லா ட்ரைனிங் கொடு, அந்த பொண்ணால் தான் எனக்கு மிகப்பெரிய ஆபத்துலேருந்து நான் தப்பிச்சேன், இல்லைன்னா நான் சஸ்பெண்டே பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறப்போ, ஆன்ட்டி சும்மா இருங்க, உங்கள் மேலே தப்பே இல்லை அதை தானே ப்ரூஃப் பண்ணும் அப்படிங்கிறாங்க. சரிம்மா பரவாயில்ல, நீ பெருந்தன்மையாக சொல்கிற, பட் இருந்தாலும் நீ பண்ண நல்லது நான் சொல்லி தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு, நான் ஹாஸ்பிட்டல் போகணும், நீங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஆன்ட்டி சூ போயிடுறாங்க. ஆன்ட்டி சூக்கு 2 பொண்ணு. சின்ன பொண்ணு அவளுக்கு கிட்னியில் ஏதோ பிரச்சனை இருக்க போல இருக்குது, டெய்லி டயாலிசிஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இவங்க 2 பேரும் சம்பாதிக்கிறது அந்த பொண்ணோட மருத்துவ செலவுக்கே சரியாக போயிடுது. அது போக மிச்சம் மீதி இருக்கிறத வச்சுதான் இவங்க வாழ்வாதாரத்தையே ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் அந்த பொண்ணு கிட்ட கேட்டு ஹீரோயின் தெரிஞ்சுக்கிறா. தெரிஞ்ச கையோட நம்ம ஹீரோ வந்து பார்த்துட்டு, நம்ம கம்பெனி எம்ப்ளாயீஸுக்கு இந்த மாதிரி இன்சூரன்ஸு, மெடிக்கல் எமர்ஜென்சிக்கு ஏதாவது ப்ரொசீஜர் இருக்கா, அந்த மாதிரி ஏதாவது கிளைம் பண்ணுறதுக்கு ஏதாவது ஆப்ஷன்ஸ் வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்ன ஏதுன்னு ஹீரோ கேட்குறாங்க. ஹீரோயின் எல்லாத்தையும் தெளிவாக சொல்கிறாங்க. ஆன்ட்டி சூ பற்றியும் அவங்களோட பொண்ணுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் சொல்ல, உடனே கால் பண்ணி சூப்பர்வைசர் ஆன்ட்டி சூவோட ப்ரொஃபைலை ஃபுல்லாக எடுத்துகிட்டு வாங்க, அதை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. காலை கட் பண்ணதும் ஹீரோயின் அப்படியே சும்மா அப்படியே கடுகு மாதிரி வெடிக்கிறாங்க. இதெல்லாம் கேட்ட ஹீரோ, பொறுமையாக இரு, இந்த கம்பெனிலேயே அவங்க ஒரே ஒரு எம்ப்ளாயி கிடையாது, கண்டிப்பாக நம்ம அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், பட் எல்லாருக்கும் இதே மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும், எல்லாருக்கும் நம்மளால் ஒவ்வொருத்தங்களுக்கும் இண்டிவிஜுவலாக போய் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. ஒரு உதாரணம் சொல்லுவாங்க இல்லையா, ஒருத்தனுக்கு நம்ம சாப்பாடு வாங்கி கொடுக்கறத விட அந்த சாப்பாடை அவன் சம்பாரிச்சுக்கிறதுக்கான வழியை காட்டி கொடுக்கணும், அதுவும் நேர்மையான வழியை, அதைத்தான் நம்ம பண்ண முடியும். அவங்க ப்ரொஃபைல் வரட்டும், அவங்க சீனியாரிட்டி எந்த அளவுக்கு இங்கே வந்து எவ்வளோ வருஷமாக ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து பொறுத்து அவங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. ஹீரோயினுக்கு கோவம் வருது, இதெல்லாம் ஃபர்ஸ்ட்லேருந்து கரெக்டாக பார்த்து பண்ணுறது இல்லையா, நம்ம ஒர்க்கர்ஸ் நம்மளுக்கு முக்கியம் தானே அப்படின்னு சொல்லிட்டு கோச்சுக்க, இதை பார்க்குற ஹீரோவுக்கு அவரையும் அறியாமல் சிரிக்கிறாங்க. இவளுக்குள்ளே இவ்வளோ குட் குவாலிட்டிஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஹீரோயின் பண்ணுறது ரொம்ப பெரிய நல்லது தான், அதனால அமுலட்டில் கோல்டு கொஞ்சம் கூட இன்க்ரீஸ் ஆகலை, என்ன ஏதுன்னு அம்மா கார்டியன் ஏஞ்சல் கிட்ட கேட்குறப்போ, எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குது. உன் பொண்ணு லலைத்து அடுத்தவங்களோட நலனில் அக்கறையாக தான் இருக்கா, ஆனால் அதையும் அவள் க்ளோஸ் சர்க்கிள்குள்ளே அவளுக்கு சாதகமாக இருக்கிற பர்சன் மேலே மட்டும்தான் இருக்கா அப்படிங்கிறாங்க. என்ன கார்டியன் ஏஞ்சல் இதெல்லாம் ஒரு சாக்கா அப்படின்னு சொல்ல, எல்லாமே கணக்கெடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. சன்செட் ஆகிற டைம் ஆகிடுது. ஹீரோயின் அவசரம் வீட்டுக்குள்ளே வர்றப்போ சர்வன்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க அவங்கள பார்க்கறதுக்காக ஜேடுன்னு ஒருத்தர் வெயிட் பண்ணுறாங்க அப்படிங்கிறப்போ, யாராக இருந்தாலும் நாளைக்கு பார்த்துக்கலான்னு ரூம்குள்ளே போக, ரூம்குள்ளே இல்லை ஸ்டெப்ஸ் ஏறுறப்பவே ஜேட் வந்துடுறான். நில்லு இல்லை லேத் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை கூப்பிடுறதுக்கு, எதாக இருந்தாலும் நாளைக்கு பேசிக்கலாம் அப்படிங்கிறாங்க. நீ தானே சொன்ன அந்த புது ஃபேக்ட்ரியை பற்றி உங்கள் சித்தாவை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு ஃப்ரீ டைம் இருந்தால் பேசலன்னு சொன்னீங்க, வா வெளியே போகலாம் அப்படிங்கிறப்போ, பாரு உயிரே போனாலும் சாயங்காலம் 6 மணிக்கு மேலே நான் வெளியே வரமாட்டேன், நம்ம நாளைக்கு மீட் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. சரி நான் கொண்டு வந்திருக்க அந்த பூவையாவது வாங்கிக்கோ அப்படிங்கிறப்ப அந்த பக்கம் வச்சுட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. ஜேடிக்கு இது கொஞ்சம் இன்சல்ட் ஆகிடுது. ரூமுக்குள்ள வந்து ஹீரோயின் பறவையாக மாறினதும், நான் ஃபஸ்ட்டு ஹீரோவை போய் பார்த்து நோட்டீஸ் பண்ணணும், அவன் ஆன்ட்டி சூவுக்கு என்ன பிளான் பண்ணுறான்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வராங்க. ஹீரோவும் ஆன்ட்டி சூவோட ப்ரொஃபைலை தான் பார்த்துட்டு இருக்காங்க. அதை பார்த்து அப்பாவும் கேட்குறாங்க என்னப்பா ஏதுங்கிறதுக்கு. ஹீரோவும் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ரொம்ப வருஷமாக நம்ம கம்பெனிக்கு லாயலாக ஒர்க் பண்ணிட்டு இருக்க ஒரு எம்ப்ளாயி, கண்டிப்பாக நம்ம சைடு இருந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அவங்க ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறப்போ கரெக்டாக அங்கே ஹீரோயினும் வந்துடுறேன். ஹீரோயின் தூக்கிட்டு பெட்ரூம்குள்ளே வந்து உட்காந்துட்டு, என்ன கொஞ்ச நாள் உன்னை பார்க்கவே முடியல, அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் வெயிட் போட்டிருக்கியே, பேபிஸ் தான் வயிற்றுக்குள்ளே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கையை விரித்து பார்க்குறாங்க. டே அறிவு கெட்டவனே, பறவையாகவே இருந்தாலும் நான் ஒரு பொம்பளை பறவைன்னு உனக்கு தெரியும்லடா, இப்படியெல்லாம் பேசக்கூடாது, நீ சொல்கிற மாதிரி எங்கள் பிள்ளைய பெற்றுக்கிறது இன்னும் 2 மாதம்தான் இருக்குது, அவள் அந்த சூனியக்காரி கொடுத்த சாபத்துலேருந்து நான் வெளியே வரலன்னா அவ்வளோதான், நான் பறவையாகவே தான் இருப்பேன், இதுக்கடையில் நீ வேற எனக்கு குடைச்சல கொடுத்துட்ருக்க,
கண்ட இடத்துல தொடாதடா அப்படிங்கிறாங்க. அது ஹீரோக்கு புரியல. பட் அந்த பறவை வந்து படப்படன்னு அடிச்சுக்கிறத பார்த்துட்டு, இப்படி ஷையான பறவையை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தோல்ல சாச்சுக்கிறாரு. ஹீரோயினுக்கு இது வேண்டாம், இங்கிருந்து பறந்து போயிடலான்னு தோணவே இல்லை. நல்லா இருக்கு, இதுக்கு நெத்தியில் வேற கிஸ் பண்ணிட, பறவையா இருக்கிறதுனால மன்னிச்சு விட்டேன். பட் இருந்தாலும் பரவாயில்ல, என்னமோ ஒன்று உங்ககிட்ட அந்த வார்ம்னஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏதோ ரொம்ப கம்ஃபர்ட்டாக, ரொம்ப ஒரு பாதுகாப்பான இடத்துல இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவங்களும் சாஞ்சு தூங்கி போயிடுறாங்க. இந்த த்ரிஷா இல்லைன்னா நயன்தாரா அப்படிங்கிற மாதிரி லலித் இல்லைன்னா என்ன ஓரன் இருக்கால அப்படின்னு சொல்லிட்டு லலித்துக்கு எடுத்துகிட்டு போனாலும் நம்ம ஹீரோயினுக்கு எடுத்துகிட்டு போன ஃப்ளவர்ஸை கொண்டு வந்து அப்படியே ஓரனுக்கு கொடுக்குறான் இந்த ஜேடு. ஓரன் இருந்துட்டு எனக்கு இந்த பூ பிடிக்காது, எனக்கு இந்த பூவோட ஸ்மெல்ல அலர்ஜி அப்படிங்கிறப்போ ஓரனோட அம்மா பக்கத்தில் இருக்காங்க இல்லையா, அவங்க சும்மா இருப்பாங்களா, பரவாயில்ல அங்கே வச்சிருங்க தம்பி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த நாள் ஆன்டி சூவோட பொண்ணு இருக்கா இல்லைங்களா, அவங்க வந்து நம்ம ஹீரோயினுக்கு எப்படி ஃபேப்ரிக்கை கட் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அப்போ இந்த டிபார்ட்மெண்ட் இருக்கே சூப்பர்வைசராக ஆன்டி சூவை வந்து ப்ரொமோட் பண்ணிட்டாங்களாமா ஆன்டி வர. இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்ததுனால கொஞ்சம் நல்ல விஷயம். ஏன்னா நான் எப்போ வேணுன்னா என் பொண்ணை போய் பார்த்துக்கலாம், இல்லைன்னா பெர்மிஷன் போட்டால் அது லீவ் ஆகும். 2 டைம்ஸ்க்கு மேலே பெர்மிஷன் போட முடியாது, அது லீவாக தான் கன்சிடர் பண்ணுவாங்க. அப்போ அது என்னோட சம்பளத்தில் பிடிப்பாங்க. பட் இந்த டிபார்ட்மெண்ட்டில் எனக்கு பிரச்சனையே கிடையாது, டபுள் ஷிஃப்ட் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை, நான் கொஞ்சம் பெர்மிஷன்ஸும் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்டி சொல்ல, அது மட்டும் இல்லாமல் கம்பெனி சைடு இருந்து என் பொண்ணோட ஆப்ரேஷனுக்கு கொஞ்சம் பணம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னதும் அம்மாவுக்கும் பொண்ணுக்கும் பயங்கர சந்தோஷம். ஹீரோயினுக்கு பரவாயில்ல, ஹீரோ சொன்னதை செஞ்சுட்டான் அப்படின்னு சந்தோஷம். இங்கே ஹெவனில் ஹீரோயினோட அமுலெட்டில் அந்த கோல்டு கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதை பார்த்தா அம்மா கார்டியன் ஏஞ்சல் கிட்ட எவ்வளோ பெரிய நல்லது நடந்திருக்கு, கொஞ்சம் தான் கோல்டு இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறாங்க. ஏற்கனவே சொன்னது தான், உன் பொண்ணு நல்ல விஷயந்தான் பண்ணியிருக்கா, பட் அவளுக்கு தோதா இருக்கிற ஆளுங்களுக்கு மட்டும்தான் பண்ணுறா, அவளோட பார்வை இன்னும் கொஞ்சம் வைட் ஆகணும், அதனால தான் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. 2 வீக்ஸ் சஸ்பென்ஷன் முடிஞ்சு பாயல் ஒர்க்குக்கு வந்துட்டா. வந்ததுமே அவளோட அசிஸ்டண்ட் ஓடி வந்து, ஒரு பெரிய பழைய டெக்னிக்காக நான் யூஸ் பண்ணியிருக்கேன் பாயல் மேடம், இது போதும், இதுக்கப்புறம் வந்து அந்த ஹீரோயின் இந்த ஃபேக்ட்ரிக்கு வரமாட்டான்னு சொல்கிறாங்க. அப்படின்னடா டெக்னிக் யூஸ் பண்ணா அப்படின்னு பார்த்தா, நம்ம ஹீரோயினோட ஃபோட்டோவுக்கு பக்கத்தில் இவங்க பேர் தான் லலித், ஃபேமஸான மாடலும், அது மட்டும் இல்லாமல் நம்ம தனாபாவான் ஃபேக்ட்ரியோட வருங்கால பிரசிடெண்ட்டே இவங்க தான், இவங்க இப்போது ட்ரைனிங்காக வந்து இங்கே ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு எழுதி நோட்டீஸை ரெஸ்ட் ரூம்லேருந்து எல்லா இடத்துலையும் ஒட்ட வச்சிடுறான். ஹீரோயினை புள்ளி பண்ணுற பொண்ணுங்களும் பார்க்குறாங்க, இந்த ஆன்டி சூவோட பொண்ணும் அதை பார்க்குறான். அப்போ இத்தனை நாள் பிரசிடெண்ட்டை தான் நம்ம புள்ளி பண்ணிட்டு இருந்தோமா, ஐயோ அவங்க நம்ம சீட்டை கிழிச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பதறாங்க. இங்கே ஆன்டி சூ வந்து அவங்க பொண்ணுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, ஹீரோயினும் சாப்பிடாம வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏவா சீக்கிரம் சாப்பிடலாம் அப்படிங்கிறப்போ, மாமா எழுந்திருமா இங்கேருந்து போகலாமா, இவங்க கூட உட்காந்து சாப்பிடாதம்மாங்கிறப்போ, நான் தான் தப்பு பண்ணிட்டேன்னு ஹீரோயின் கேட்குறாங்க. ஐயோ நீங்களாம் தப்பு பண்ணல மேடம், நீங்கள் பிரசிடென்ட், நீங்கள் எப்படி தப்பு பண்ணுவீங்க அப்படின்னதும் ஹீரோயினுக்கு என்னது பிரசிடென்ட்டா அப்படின்னு திருன்னு முழிக்கிறாங்க. என்னடி பேசுகிற அப்படின்னு ஆன்டி சூ பொண்ணை பார்த்து கேட்க பேப்பரை விரித்து காட்டுறாங்க. பார்த்தோன்னா ஆன்டி சூக்கு ஒரு நிமிஷம் திக்குன்னு ஆகிடுது, பிரசிடென்ட்டே நம்ம சாதாரண ஒரு பொண்ணாக ட்ரீட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்டி சூவுக்கு ஒரு மாதிரி ஆகிடுது. ஹீரோயின் அந்த நோட்டீஸை பார்த்துட்டு அப்படியே கேண்டீனை திரும்பி பார்த்தா அங்கே இருக்கிற மற்ற ஒர்க்கர்ஸ்க்கும் தெரிஞ்சிருக்கு போல இருக்குது. அவங்க எல்லாம் அப்படியே பயம் கலந்த பார்வையோடு அப்படியே ஹீரோயினை பார்க்குறாங்க. இது எப்படி லீக் ஆச்சு அப்படின்னு ஹீரோயினுக்கு தெரியல, இதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இதுக்கப்புறம் நடந்தது அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேங்க. இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணால் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. என்னோட எக்ஸ்ப்ளனேஷன் எப்படி இருந்தது, என்னோட ட்ராமா செலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட மற்ற சேனல்ஸோட லிங்க், என்னோட சோஷியல் மீடியாவோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. ஒன்ஸ் போய் விசிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியம். தேங்க்யூ.